ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேஃப் மை காரில் நம்ம ரெனால்ட் கிட் சேலுக்காக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் கிட் தான் பார்க்க போகிறோம். ஸ்மால் செக்மெண்ட்டோடைய வண்டி. இந்த வண்டியில் 2 டைப் ஆஃப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா 800cc இருக்குது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1000cc இருக்குது. இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம 1000cc தான். 1 லிட்டர் என்ஜின் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 5500 RPMல தான் பவர் கிடைக்கும். டார்க்குன்னு பார்த்தாக்கா 4250 வந்து டார்க்கு கிடைக்கும். இதில் மைலேஜ் அப்படின்னு பார்த்தாக்க கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறது 23 சொல்லுவாங்க. பட் கஸ்டமரோட ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா 18 to 20 தான் கிடைக்கும். இந்த வேரியண்ட்டில் உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். இது RXT வேரியண்ட்டு. RXZன்றது டாப்பு, இது மிடிலேஷன் ஃபஸ்ட்டில் வந்தது. இது 15 to 2019 வரையும் இந்த மாடல் வந்து ஒரே செக்மெண்ட்டில் விட்டுருந்தாங்க. இது 2016. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தாக்கா சிங்கிள் ஓனர் தான். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது, ஃபுல்லி இன்சூரன்ஸு. கிலோமீட்டர்னு பார்த்தாக்கா 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது டயர் பாயிண்ட் எல்லாமே இருக்குது. இது வந்து RXT வேரியண்ட்டு. இதில் ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வரும், ரியரில் பவர் விண்டோ வராது, மேனுவலில் இருக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா சென்ட்ரல் லாக்கு, டச் ஸ்க்ரீன் எல்லாமே வந்துடும். உள்ள இன்டீரியர்னு பார்த்தாக்கா அடிஷ்னலாக லைட் போட்டிருக்காங்க. சீட் கவர் போடலை, பட்டு ரெட்டு வித் பிளாக்கு. ஸ்டேரிங் கிரிப்லும் அதே போட்டிருக்காங்க. சீட் கவர் போடலை, பட்டு உள்ளெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட குவாலிட்டி உங்களுக்கே பார்த்தா தெரியும். டச் ஸ்க்ரீன், மொபைல் கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்குது இந்த வண்டியில். இதில் பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஃபோன் கனெக்டிவிட்டியோடு இருக்குது, சார்ஜர் அடிஷ்னலாக இருக்குது. இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தாக்கா உங்களுக்கு மேக்ஸிமம் 180 mmல வரும். உள்ள இன்டீரியர் சீட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. உள்ள குஷனும் நல்லா இருக்குது, எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஏதோ ஒரு டேஷ்போர்டு எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. உள்ள இன்டீரியர் அவுட்டரில் மட்டும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டென்டல் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இதில் நமக்கு ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தாக்கா மேக்ஸிமம் வந்து 300 லிட்டர் கெப்பாசிட்டி, அதாவது 300 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ரெனால்ட் கிட்டில் நல்ல ஸ்பேஸ் இருக்குது, எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஸ்டோரேஜை பொறுத்த வரையும். அவுட்ரு வியூன்னு பார்த்தாக்கா உங்களுக்கு பாடி டெயில் லேம்புக்கு, அதாவது ஹெட்லைட்டுக்கு எல்லாமே ஸ்டீலில் வந்து குரோம் போட்டிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்குக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது ஃப்ரண்ட் வியூவும் நல்லா தான் இருக்குது. ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க, நைட் வியூ நல்ல ஃபாக் லேம்பும் இருக்குது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன், திருவாரூர் TN20 வந்து திருவாரூர் ரெஜிஸ்ட்ரேஷன் கன்சிடர் பண்ணுவாங்க. 01 0 TN22 வரையும் வந்து சென்னை கண்ட்ரோலில் தான் சொல்லுவாங்க. இது திருவாரூர் ரெஜிஸ்ட்ரேஷன், 2016 சிங்கிள் ஓனர் வண்டி. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது, ஃபுல்லி இன்சூரன்ஸு. இன்சூரன்ஸை வேல்யூன்னு பார்த்தாக்கா 180 வரையும் கொடுத்துருக்காங்க. ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அரேஞ்ச் பண்ணிக்கிறதா சொல்லிக்கலாம். லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு ஃபண்டிங் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட கஸ்டமர் நம்பர். இந்த வண்டியோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 28 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. டர்னிங் ரேடியஸ் பார்த்திங்கன்னா 4.9 வரும் டர்னிங் ரேடியஸு. இதில் கியர்னு பார்த்தாக்கா 5 கியர்ஸ் வரும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் இந்த வண்டி, ஆட்டோமேட்டிக் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியும், நல்ல ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஹெட்லைட்டுக்கு பம்பர் ஸ்டைலிங் கிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இதெல்லாமே அடிஷ்னலாக கஸ்டமர் போட்டு தான். அவரோட சிங்கிள் ஓனர்னால் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இந்த கஸ்டமரோட நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டில் வரும். அவருக்கு கால் பண்ணி டேரெக்டாக நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா அட்ரஸ் சொல்லுவார். நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் ஒரு மெக்கானிக்கில் கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்கிக்காங்க. கம்பல்சரி வந்து நேம் ப்ராசஸ் செஞ்சு தான் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நேம் ப்ராசஸ் செய்யாத கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஏன்னா சிங்கிள் ஓனர் வாங்குறவங்க, செகண்ட் ஓனர் எந்த ஒரு வண்டி வாங்குறதுனாலே நீங்கள் நேம் ப்ராசஸ் செஞ்சு தான் வாங்கணும். நேம் ப்ராசஸ் செய்யாத வாங்கவே கூடாது. அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் பிரச்சனை வரும், ஓகேங்களா? இந்த வண்டி பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூரில் தாங்க இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வண்டி பிடிச்சிருந்தா டேரெக்டாக விசிட் பண்ணிட்டு வண்டியை பை பண்ணிக்கலாம், எந்த ஒரு விஷயம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. சேஃப் மை கார்லாம் நிறைய யூஸ்டு கார் இனிமேல் ரெகுலராக வரும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் போட முடியும். ஓகேங்களா? மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ்குமார். பாய்.